பக சதனி பம பக மரே ச ப மரே ச. டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தபடி பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அஃபிஷியல் நியூஸ்லேயே வந்து இன்னும் ஒரு 24 ஹவர்ஸில் வந்து நார்த் ஈஸ்ட் மான்சூன் ஸ்டார்ட் ஆகிடுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இருக்க சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா அடுத்த 24 ஹவர்ஸில் வந்து ஒரு டெப்ரெஷன் ஃபார்ம் ஆகி அது வந்து டீப் டெப்ரெஷனாக ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆக்கிட்டு அது நார்த் சைடு மூவ் ஆகும். மூவ் ஆகி நம்ம அதிக மழையை எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம நியூஸை பார்த்தீங்கன்னாலே சொல்லியிருப்பாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சென்னை, திருவாரூர், புதுச்சேரி, தஞ்சாவூர், மோஸ்ட் ஆஃப் த பிளேசஸ் வந்து அதிக மழையை எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நவம்பர் 1, 2 வரைக்கும். நவம்பர் 3, 4, 5 வந்து பார்த்திங்கன்னா அதர் பிளேசஸ் இன் தமிழ்நாடு, திருநெல்வேலி, மதுரை, கன்னியாகுமரி, இந்த பிளேஸ் எல்லாம் வந்து மழையை எதிர்பார்க்கலாம். இந்த மூன்சூன் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ரெஷன் வந்து ஆந்திராவுக்கும் நல்ல மழையை கொடுக்கும். நெல்லூர் சைடில் நல்ல மழை இருக்கும். ஸோ பி சேஃபாக இருங்க. தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.